ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராஜ குருவத்தை பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. முன்னாடி நியூஸ் பேப்பர் ராதா கோவிந்த அஸ்தானத்தில் நான் நம்ம எல்லாத்தாலும் ஒரு சின்ன பார்த்தோம். ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்ரீவாசாரி கௌரவ பக்தர்கள் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரே ஹரே ராம ஸ்ரீ ராம ராம ராம. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அது படிக்கிறது 31வது பதம். ஹரே நம்ம என்ன படிச்சோட ஒரு சின்ன விளக்கம் பார்த்துடலாமா? என்னென்ன பார்த்தோம் அப்படின்ற ஒரு சின்ன கண்ணோட பார்த்து. அதாவது இந்த அத்தியாயத்தில் இந்த இந்த மொத்தம் வந்து 34 பதங்கள் இருக்கு இந்த அத்தியாயத்துல. இன்னைக்கு முடிச்சிடலாம் இந்த அத்தியாயத்தை. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான இந்த அத்தியாயத்துல என்ன சொல்லப்படுது 1ல இருந்து 3வது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 ஸ்லோகம் வரைக்கும். அதாவது பகவான் கிட்ட கேள்வி கேட்கிறாரு அர்ஜுனன். அது இந்த இந்த விஞ்ஞானத்தை யாரெல்லாம் பெற முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகவானுடைய பக்தர்கள் குறிப்பா, அதே மாதிரி நண்பர்கள். இந்த காலத்துல இருந்து இந்த விஞ்ஞானத்தை பெற முடியும் தகுதிகள். அப்படி இதோட இயற்கை என்ன, இந்த விஞ்ஞானத்தோட இயற்கை என்ன அப்படின்னு தெரிகிறோம். இன்பமானது, நிச்சயமானது, பாவங்கள் சுத்தப்படுத்தப்படுகிறது. 4 சாராம்சம் மூலமாக நாம 3வது பதம் வரைக்கும் நம்ம நினைத்து பார்க்க முடியாத பகவான் அப்படின்ற ஸ்தானத்துல இருந்து 4வது ஸ்லோகத்திலிருந்து 10வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். அதோட சாராம்சம் 2 வகையா நினைத்து பார்க்க முடியாத பகவானுடைய குணங்கள் பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நினைத்து பார்க்க முடியாத படைப்புகளை வச்சு பார்த்தோம். 4வது அத்தியாயத்திலே பகவான் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார் உண்மை ஞானத்தின். இதுவும் நமக்கு இந்த ஞானத்தை ரொம்ப அழகா கொடுக்கிறார். 11ல இருந்து 25 பதம் யார் பக்தர்கள் அழைக்கப்படுகிறார்கள் அந்த காலத்துல, அதாவது யாரு மறுக்கிறார்கள் ஏற்கிறார்கள் அதை பார்க்கலாம். அதாவது ஆன்மீகவாதிகளா இல்லைன்னா ஒரு நாத்திக தன்மை உள்ளதா, பௌதிகவாதிகளா அப்படின்னு பார்த்தோம். பௌதிகவாதிகள் ஏற்றுக்கிறாங்க, சில பேர் ஏற்றுக்காம போறாங்க, அவங்க கருவிகள் அப்படின்னு பார்த்தோம். பகவானுடைய பக்தி ஏற்றுதான் அதர்ம வழியில போறவங்க வந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து நம்ம வந்து கர்ம யோகியா அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா. பகவான் ஏற்றுக்காதவங்க நாத்திகவாதிகள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பகவான் கிருஷ்ணனுடைய செயல்பாடுகள் அவருடைய பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ 26ல இருந்து 34 பதம் வரைக்கும் என்ன சொல்றோம்னா பக்தி தொண்டு மகிமை பற்றி பகவான் படிச்சுட்டு இருக்கோம். அதுல பகவான் கிருஷ்ணன் வழிபடுவதின் எளிமை பார்க்கிறோம். துன்பத்தினால், அதாவது துன்பங்களில் இருந்து விடுதலை, நிச்சயமான ஆனந்த வாழ்க்கை, இந்த 3 சாராம்சமாக இந்த 26 பதத்திலிருந்து 34வது பதங்கள்ல நாம படிக்கிறோம். இப்போ இந்த இடத்துல ரொம்ப அழகான இடத்துல வந்திருக்கும் 31ல. அது என்னன்னா பக்தி தொண்டின் மகிமையை பற்றி படிக்கின்றோம். ரொம்ப அழகான இடம் அது. ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபு. யார் படிக்கிறீங்க படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. கரெக்டா இருக்கீங்க? யார் படிக்கிறீங்களோ? ஜோதி மாதாஜி. நானே இருக்கிறேன். இந்த பதம் 31வது பதம் என்ன அது சொல்லுன்னு பாத்தீங்கன்னா முக்கியமானது பக்தி தொண்டு மகிமை பத்தி நம்ம படிச்சுட்டு இருக்கோம். 34வது பதம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3 பதம் தான் நமக்கு இருக்கு. இந்த இடத்துல என்ன சொல்றேன்னா அவன் வெகு விரைவில் தர்மவாதியாக நிச்சயமான அமைதியை அடைகிறான். மகனே, எனது பக்தன் என்றுமே அழிவிலிருந்து தைரியமாக அறிவிப்பாயாக. ஏன் அதை இங்க சொல்ல வராது பகவான் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு அந்த இடத்துல வந்து இப்ப 32, 31ல என்ன சொன்னார் அப்படின்னு நம்ம அந்த சாரத்தை புரிஞ்சாதான் நமக்கு அது ஈஸியாகும். 30 என்ன சொல்றாரு பகவான் ரொம்ப அழகா சொல்லப்படுற அந்த ஸ்லோகத்துல, ஒருவன் மிக மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பெயராது ஈடுபட்டிருந்தால் அவன் சாதுவாக கருத வேண்டும். அவன் எனது தீர்மானத்தை திடமாக உள்ளான்.
பகவானுடைய பக்தி மார்க்கத்தில் இருந்தவர் அவர் தவறு செய்ய மாட்டான். ஆனா வேறொரு கண்ணோட்டத்துல பார்க்கும்போது தவறான செயலா இருக்கும். ஆனா உண்மையிலேயே அவன் சாதுதான். அது திருப்பியும் அதுதான் இங்க போட்டுட்டு காட்டார். அவன் யாரு? சாது. அவன் வெகு விரைவு தர்மவான், நிச்சயமான அமைதியை அடைகிறான். மகனே, எனது பக்தன் என்றுமே அழிவதில்லை. இப்போ பக்தன் தவறு செய்ய மாட்டான். ஆனா தவறு செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்க தன்மை பௌதிகவாதிகளுக்கு இருக்குமே தவிர பக்தனுக்கு இருக்காது. ஏன்னா பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, என்னப்பா அவன் பக்தி 24 மணி நேரம் குடும்பத்தை விட்டுட்டு அவன் பாருங்க கோவிலுக்கு கூட சுத்திக்கிறான்ப்பா, அவனோட கடமை மறந்துட்டான் பாருங்க. கிடையவே கிடையாது. பகவான் மேல முழு நம்பிக்கை இருக்கனால்தான் அவன் என்ன பண்றான், பக்தி மார்க்கத்துல பண்ணிடுறான். தன்னுடைய மகன் தன்னுடைய காலில் நின்று சுயமா நின்ன பிறகு தன் தாயை காப்பாற்றுற அளவுக்கு அவன் அந்த பக்குவத்தை அடைஞ்சுதானா சன்னியாசி ஆகலான்றது வேதம் சொல்லுது. ஆனா அந்த குடும்பத்தை விட்டு அந்த கடமையை சரிவரம் பண்ணாம போயிட்டாலும் அவன் அதர்மவாதி. தர்மவாதி அதெல்லாம் செய்ய மாட்டான். சரிங்களா? அப்போ அந்த குடும்பத்தை காப்பாற்றணும், நல்வழியில கொண்டு போகணும், சமுதாயம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் அது மாதிரி இருக்கலாம். அவன் பகவானுடைய பக்தன் அந்த மாதிரி செயல்பட மாட்டான். ஆணித்தரமா பகவான் சொல்றாரு. இந்த இடத்துல என்ன சொல்றது, அவன் வெகு விரைவில் தர்மமதியாகி நிச்சயமான அமைதியை அடைகிறான். அப்ப என்னுடைய பக்தன் என்னைக்குமே அழிவு இல்லைன்றது. அதுதான் நம்ம இவரு பாத்தீங்கன்னா பிரம்மா தன்னுடைய சீடர்கிட்ட சொல்றாரு. வேற பிரம்மாவுடைய சீடர் யாரு? நாரதன். பிரம்மா அழறாரு. இந்த கலிகாலத்துல மக்கள் இந்த ஆத்மாக்கள் எல்லாம் ரொம்ப சித்திரவதை அனுபவிப்பாங்க. அழகாரு. அவருடைய அளவு அந்த கண்ல இருந்து வர நீர் தான் இன்னைக்கு நம்ம மழையா வருது, வெயிலா வருது. இதெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க கஷ்டப்படுறாங்க. அதுக்கு காரணம் என்ன? நாம தான். நம்ம எல்லாமே அதர்மவாதியா இருக்கிறோம். பௌதிகத்துல பந்தப்பட்ட வாழ்க்கை பாருங்க. சமுதாயத்துல எப்படி இருக்கணும் தெரியாம நம்ம என்ன பண்றோம், நம்ம மனம் போன போக்குல, உடல் போற போக்குல நம்ம செயல்பட்டு எதிர்மறையா செயல்படணும். அதுதான் இங்க பக்தன் எப்படி இருக்கணும்ன்றத இந்த 26 பகவான் ரொம்ப அழகா கொடுத்துருக்காரு. எப்படிப்பட்ட செயல் செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணன் எப்படி அத்தகைய பாவப்பட்ட நபர் வழிபாட்டை ஏற்றுக்கொள்கிறார் பாருங்க. 9 விதமான நவபக்தி, 9 விதமான நவபக்தி பகவானுக்கு நம்ம கொடுக்குறோம். அது இயற்கையாவே நமக்கு வந்துடும். யாருக்கு? பகவானுடைய பக்தனுக்கு கண்டிப்பா 6 விதமான உறவு கொண்டு வரான். தவறு, 5 விதமான உறவு. 5 விதமான உறவு பகவான்கிட்ட கொடுக்குறான். நண்பனாக இருக்கிறான், கிருஷ்ணாவை எடுத்துக்கலாம், அதாவது தாத்தனை எடுத்துக்கலாம். இதுதான் ஒரு 5 விதமான தாய் தந்தரை எடுத்துக்கலாம். உறவு சமுதாயத்து மூலியமா இது தாய் தந்தரை இல்ல நண்பனாகவோ இல்ல சகோதரனாகவோ தகுதியாகவோ மனைவியாகவோ கணவனாகவோ எப்படி வேணாலும் பகவான உறவு கொள்ளலாம். அந்த மாதிரி உறவு வைக்கும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த நவநீத பக்தி ஆட்டோமேட்டிக்கா ரொம்ப அழகா செய்வாங்க பக்தர்கள். உண்மையாக வருத்தப்படுவான். இது ஒரு சாராம்சம் பாருங்க. சமுதாயத்துக்காக கஷ்டப்படுவான். யாராவது வீட்டுல யாராவது ரோட்ல அடிபட்டுருக்கான உடனே வருத்தப்படுவான். பகவானுக்கிட்ட முறையிட மாட்டான். அந்த ஆத்மா இந்த துன்பப்படுதுன்னு நான் வருத்தப்படுவான் தவிர பகவானை குறை சொல்ல மாட்டான். பகவானே ஏன் அந்த ஆத்மாவுக்கு இந்த மாதிரி ஆயிப்போச்சு அப்படின்னு நினைக்க மாட்டான். ஏன்னா அது அவனுடைய கர்மா. அந்த ஆத்மாவுக்கு முக்தி கிடைக்கணும் தான் ஒருத்தன் சொல்லுவானே தவிர பகவானை திட்ட மாட்டான். பகவானே ஏன் இந்த மாதிரி இந்த பையன் ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, அவங்க வந்துட்டாங்க, ரொம்ப துன்பப்படுறாங்க அப்படின்னு. ஏன்னா மகாபாரத போர்ல கர்ணன் கடைசியா அபிமன்யு சொல்றாங்க இறந்துரு, இதுக்கு மேல கஷ்டப்படாது. நல்ல தொழில்தான். சகாதேவன் கேட்கறான், அந்த ஆத்மாவை நீ காப்பாத்திருக்கலாம். நானே நினைச்சோட முடியாது, துரியன் வர மாட்டான். நான் இல்லைனாலும் அவனொருத்த கொண்டுடுவான். கண்டிப்பா அபிமன்யு கொண்டுடுவான். அது என் கையால அவன் இறந்தா முக்தி கிடைக்கும் அப்படின்றத அவங்க கர்ணன். ஏன் சொல்றேன்னா உண்மை, அதுதான் உண்மை. அப்போ அந்த இடத்துல அந்த கர்மத்துக்கு தகுந்த மாதிரி தான் அவன் ஆக்சிடென்ட் ஆயிட்டு அந்த மாதிரி அவன் சித்திரவதை அனுபவிக்கிறான். அது அவனுடைய செயல். அவன் பகவானை குறை சொல்லுவாங்களா? குறை சொல்ல மாட்டான். பக்தன் சொல்லவே மாட்டான். அவனுக்கு கர்மா அது. அது மாதிரி தூய்மைப்படுத்திக் கொள்வதான பற்பல சடங்குகளை செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லப்படும். இப்ப எனக்கு நான் தீட்சை வாங்கிட்டனால
இப்போ இறந்துட்டாங்க நம்ம வீட்டுல, யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்க நம்ம சமுதாயத்துல, நம்ம குடும்பத்துல நம்ம உறவினர்ல யாராவது இறந்துட்டாங்கன்னா நம்ம போலாம், போயிட்டு அந்த டெத்து கலந்துக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். அங்க நீர் இறந்தக்கூடாது, இந்த மாதிரிலாம் சம்பிரதாயம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். ஆனா நாம அந்த காரியத்துக்குள்ள நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டுல வாங்குறோம், ஏன்னா தனியா திட்டுட்டாங்கன்னா திட்டம், அவங்க உறவே கிடையாது. இதுக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கு. இப்போ பிளட் ரிலேஷனுங்களுக்கு இத்தனை நாள் வரைக்கும் நாம பகவானுக்கு நாம ஆராதனை பண்ணக்கூடாது பகவானுக்கு. அந்த மாதிரி ஒரு சம்பிரதாயம் இருக்கு, அதுலயும் வேதங்கள் இருக்கு. ரொம்ப உள்போன ரொம்ப டைம் எடுக்கும். என்ன சொல்ல வருதுன்னா, சடங்குகளை செய்ய வேண்டியது அவசியமே இல்லை அப்படின்னு. ஏன்னா பகவானுடைய பக்தன் சாதுகளுக்கு தேவையில்லைன்னு அவன் வெகு அதாவது தூய்மை அடைந்து தர்மவாதியாக நிலை பெறுகிறான். ஏன்னா அந்த பக்குவம் அடைஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா சமுதாயத்தை விட்டு விலக ஆரம்பிச்சிருவார். ஏன்னா 50 வயசுக்கு அப்புறமா என்ன சொல்றது சாஸ்திரம், இது வனப்பிரச வாழ்க்கையை வாழுது, குடும்பத்தோட வனப்பிரச வாழ்க்கையை அப்புறம் சன்னியாசி எடுத்து வந்துட்டான். நம்ம சில பிரபுபாதம் எவ்வளவு நாள் இருந்தா இருப்பாருங்க, 65 வயசு ஆனதுன்னா அவரு வெளிநாட்டுக்கே போக ஆரம்பிப்பார். அவருடைய ஸ்டோரி நான் படிக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல சில பிரபுபாதாவுடைய ஒரு ஸ்டோரி படிச்சேன், அவருடைய புக்கு படிச்சேன், அவருடைய சுயசரிதை புக்கு படிச்சேன். ஏன்னா அதெல்லாம் படிக்கணும், 25 புக்கு அவங்களோட புக்கெல்லாம் படிக்கணும், மற்றவங்களோட புக்கு தான் படிக்கிறாரு, ஆச்சாரியர்கள் புக்குல படிக்கணும். இதுதான் இப்ப ராமானுஜர் எப்படிலாம் அற்புதங்கள் பண்ணியிருக்கிறார், பெரியார் எப்படி பண்ணியிருக்கார், பெரியாழ்வார் எப்படி ரொம்ப அழகா என்ன மாதிரி பண்ணிருக்காரு. ஏன்னா சங்கராச்சாரிய சொல்றேன், ஆதி சங்கராச்சாரிய சொல்றேன் நான், இந்த பெரியவர் இல்ல, அதை புரிஞ்சுங்க. அவங்களோட சுயசரிதைலாம் படிக்கிறோம். அதுல சில பிரபுபாதாவுடைய ஒரு இடத்துல படிக்கும்போது ரொம்ப எனக்கு அவர் மேல ஒரு இன்னும் கொஞ்சம் பக்தியில மேன்மை அடையணும். என்ன மாதிரி இருக்கணும்னா 65 வயசுல வெளிநாட்டு கப்பல்ல போறாரு. எனக்கு ஏன்னா அந்த கப்பல்னு சொல்லதான் எனக்கு அது கொஞ்சம் இன்னும் படிக்கணும்னு இருந்தது. அந்த காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, கப்பல் தொழில் நான் 18 வருஷம் இருந்தேன், இந்த வேலையில பார்க்கிறேன். கரையில இருந்து ஹார்பர்ல இருந்து கப்பல் வெளியே போகுதுன்னு வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் சீட்டுக்குன்னா வாமிட்டிங் வரும், தலைப்பிக்கும். அது அது தன்மை, அது நீரோட தன்மை. அது உண்மையை சொல்றேன், நான் 18 வருஷத்துல ஒரு நாளும் நான் வாமிட்டிங் பண்ணது. அதே மாதிரி ஒரு நாள் கூட நான் உடல் சுகம் இல்லாம பட்டதும் கிடையாது. இந்த தலைவலிக்குது, தலை சுத்துது அதெல்லாம் கிடையாது. ஆனால் 100%, 99% கண்டிப்பாக எல்லாருக்கும் அந்த ப்ராப்ளம் வரும். ஆனா பகவானுடைய அருளால எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து ஒரு நாள் தான் நான் வாமிட் பண்ணவே. கப்பல்ல போறேன்னு சொல்லுவோம், நான் ஒன்லி ஃபிஷர்மேன் நம்புவான். நாங்க அந்த குளத்துல பிறந்தவன், எங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாருமே கடல்ல வேலை பார்த்தவங்க, கடல்லையே பிறந்தவங்க, கடல்லே வளர்ந்தவனா. அவனும் பாத்தீங்கன்னா உட்காந்துட்டு கப்பலுக்கு ஆர்பாவிட்டு வெளியே போனா உடனே வாமிட் பண்ணுவேன், உடனே தலைக்கு தூண்டு போவேன். நான் இது வரைக்கும் அந்த பண்ணவே இல்லை. அது பகவானுடைய அணுகல் மீன ராசிக்கு, அது சில ராசினால செட்டாகி போச்சு, என்னன்னு தெரியல. எதுக்கு சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, சில பிரபுபாதா அந்த தண்ணி அவ்வளோ அந்த கடல்னா என்னன்னு தெரியாது, கப்பல்ல டிராவல் ஆகுறாரு, 2 வாட்டி ஸ்ட்ரோக் வந்துடுவாரு, ஆப்டர் வந்தது. அதையும் தாண்டிக்கிட்டு மனப்பக்குவம் சொல்றாங்க, அது மனப்பக்குவம் ஆத்மத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை என்ன பண்றாரு, அதை திடகாத்திரமா இருந்து தன்னுடைய குறிக்கோள் என்னன்றது புரிஞ்சுக்கிட்டு அதை செயல்பட்டார் பாருங்க. அந்த திடமான நம்பிக்கை இருக்கு பாருங்க, பகவானுடைய நம்பிக்கை, அவர் மேல ஒரு நம்பிக்கை, அவர் மேல உடல் மேல நம்பிக்கை இல்ல, ஆத்ம நம்பிக்கை. உடல் நம்பிக்கைன்னா ஆத்மாக்கு வந்துன்னா பனியும் ஆயிடுவாரு, ஐயோ உடல் போச்சேன்னு நினைப்பாரு. அவர் அது நிமிஷத்துல பகவான் மேல் நம்பிக்கை வச்சார், தன்னுடைய ஆத்மா மேல் நம்பிக்கை வச்சார், நம்முடைய செயல் நம்பிக்கை வச்சார். அதனாலதான் ஒரு 2 ஸ்ட்ரோக் வந்தா கூட என்னது, அவருடைய வயசுல பார்க்க கூட பார்க்காம 65 வயசுல போய் நியூயார்க்ல போய் அமெரிக்கால போயிட்டு பக்தி நம்ம சனாத் தர்மத்தை ஃபாலோ பண்ண பிரச்சாரம் பண்ண. அப்போ அந்த மாதிரி நிலைமை மாறிடும். 65 வயசு ஆனா கூட பாருங்க அவர் அந்த மாதிரி பிரச்சாரம் பண்றாரு. அப்ப நாமெல்லாம் 50 வயசு ஆச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அந்த கண்ணோட்டத்துக்கு நம்ம போகணும். ஆனா குடும்பத்தோட தான் இருக்கும், குடும்பத்தை விட்டு வெளியே போன அவசியமே இல்லை. குடும்பத்தோட இருந்துகிட்டு
அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை செஞ்சுக்கிட்டு பகவானுக்கு பக்தி வேணாம், அவனா கடமை யோசி. அதுதான் சொல்றாரு. அவனுக்கு சடங்கு தேவை இல்லை, சம்பிரதாயத்தை அந்த இதை பண்ணணும் அவசியம் இல்லை. அவனுக்கு சாதுகளுக்கு அவங்க பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு தர்மமான ஆயிடும். தர்மமான என்னது? தன்னோட தர்மத்தை உணர்ந்த செயல்படுறா தர்மாத்மாவாக செயல்படுறான். அது பகவான் கிருஷ்ண அர்ஜுனன் தனது பக்தன் என்றுமே அறிவியல் தைரியமா அறிவிப்பாயாக பகவான், தைரியமாக அறிவிப்பாயாக. அப்போ பக்தி தோன்றது பாருங்க எப்பொழுதுமே வெற்றி தருது. பக்தி தொண்டு என்னைக்கும் வெற்றி இருக்கணும். சரிங்களா? தொடர்ந்து செய்யும் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம். பகவானுடைய ஹரிநாமத்தை நாம சொல்லிட்டே இருக்கோம். நம்ம பகவான் நாமத்தை சொல்ல சொல்ல பாத்தீங்கன்னா நம்ம இப்ப அடுத்த அத்தியம் எதான் வரப்போகுது. 10ஆம் அத்தியாயத்துல 25ஆவது பத்துல என்ன சொல்றாரு பகவான்? ஹரிநாமத்துலதான் பகவானுடைய நாமத்தை நான் வாசமே செய்வேன்ற. நாமத்தை சொல்ல சொல்ல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம மாற்றம் பேசுறது. இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 32வது படம் என்ன சொல்லி பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா படம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபு படிக்கிறேன். மாம்சி பார்த்தவியபாஸ்ரித்ய ஏ அபிஷ்யு பாவயோனய சித்ரியோ வைஷ்யாஸ்ததா சூத்ராஸ் தே அபியாந்தி பராம் கதிம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. 32, 33 என்ன சொல்றது பாத்தீங்கன்னா 32:10 சொல்லலாம். தாவின் மகனே, பெண்கள் வைத்தியர்கள் சீக்கிரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர் யாராக இருந்தாலும் நிலையம் தர நிர்வாகத்துக்கு பரமகதி அடைய. இதுதான் போன கிளாஸ்ல 1வது அத்தியாயத்துல இந்த பெண்களை பற்றி சொல்றது இங்க சொன்னேன். இந்த 17 சொல்றாங்க. பெண்கள் வைத்தியர்கள் சீக்கிரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னுடன் சரணடைவார்கள், பரமகதி அடைய முடியும். இப்போ விளக்கம் ஒண்ணு பார்க்கலாம். பாத்தீங்கன்னா பத்ம புராணத்துல ஐயன் சிவபெருமான் தாயாருக்கு உபதேசம். அதுல முதல் அத்தியாயத்துல அந்த முதல் அத்தியாயத்தோட சிறப்பை சொல்லி ஒரு விளக்கம் கொடுக்குறாரு ஐயன் சிவர். அது என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா அதுல ஒரு கதை சொல்றாரு. கதை சொல்றாரு. இங்க என்ன சொல்றேன்னா அது கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொன்னா நம்ம செயலாளத்தான் சூத்திரனா பிறந்துட்டா கிடையாது. இங்க என்ன சொல்றா பாருங்க, சூத்திரர்கள் கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும், பெண்களாக இருந்தாலும் சரி, வயசனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அப்போ தன்னுடைய செயலால ஒருத்தனை தாழ்ச்சி பண்ணிக்க முடியும் இல்லைங்களா, உயர்த்தி பண்ணிக்க முடியும், எப்படின்னா பண்ணிக்க முடியும். அப்போ அந்த மாதிரி பண்றதுல ஒரு தேசியாகப்பட்டவர் பாத்தீங்கன்னா அந்த தேசி கதையை சொல்றாரு ஐயன் சிவபெருமான் தாயாருக்கு சொல்றார். ஒரு மாடு உயிருக்கு போராடி வீதியில உட்கார்ந்து போராடி நடக்குது, இழக்கிற நிலைமையில இருக்கு. ஆனா உயிர் போக மாட்டேன்னு துடிச்சுட்டு இருக்கு. அங்க ரோட்ல போறவங்க எல்லாம் பார்த்துட்டு வருத்தப்படுறாங்க. வருத்தப்பட்டுட்டு அந்த மாட்டுக்கு சுத்தி விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்ச புண்ணியத்தை இந்த மாட்டுக்கு நான் தியானமா தரன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கூட அந்த மாடு முக்தி அடையுது. அந்த இடத்துல ஒரு பண்டிதர் போறாரு, ஒரு கோவிலோட பண்டிதர் போறாரு, அவரும் போறாரு, பக்தர் போறாரு, யாரோ போறாங்க, யாரோ போய் முத்து சொல்றாங்க. அப்பவும் அந்த மாடு உயிருக்கு போராட்டு பேரு. அப்போ அந்த இடத்துல ஒரு வேசி போறாங்க, இருக்காங்க. அந்த வேசி என்ன பண்றாங்க பார்த்துட்டு இவ்வளவு கஷ்டப்படுது, எல்லாரும் செய்யறாங்க சொல்லிட்டு நாமளும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இனி வரைக்கும் இது வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் எனக்கு என்ன புண்ணியம் பண்ணின்னு தெரியாது, ஏதாவது அறியாம பண்ணிருக்கலாம், அந்த புண்ணியத்தை இந்த மாட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷம். உடனே அந்த காலம் அந்த மாடு உடனே முக்தி வருது. அப்ப அங்க இருக்கவங்க எல்லாம் பாக்குறாங்க, பக்தர் பாக்குறாரு, ஒரு பிராமண கோத்திர பாக்குறாரு, உயர்ந்த ஜாதிகள் எல்லாமே பாக்குறாங்க. இது எப்படி ஒரு தேசியாகப்பட்டவர் எப்படி இவங்களுக்கு மட்டும் சொன்ன உடனே டக்குன்னு முக்தி எடுத்துருக்கீங்க அந்த மாட்டுக்கு. அது ஒரு பிராமணன் சொல்றான். என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, ஒரு வேசியாகப்பட்டவர் பாத்தீங்கன்னா 7 கல்பம் வரைக்கும் அதுல பகத்தான் இருப்பாவோ, அப்படிப்பட்ட எப்படி இவங்க கொடுத்தான் எப்படி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதே ஆத்மா, அந்த மாடோட ஆத்மா கீழே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, அந்த வேசிக்கிட்ட தெரியுறாங்க. நீ என்ன பண்ற, எப்படி உன்னுடைய கர்மம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது என்ன புண்ணியம்
எனக்கு அதெல்லாம் தெரியாது. என் வீட்டுல ஒரு கிளி வளர்த்துட்டு இருக்கேன். அந்த கிளி ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்கு, அது என் காதால பேசணும், அவ்வளோ. அது பாட்டு சொல்லி நடக்கும். உடனே அந்த ஆத்மாவும் இந்த வேசியும் என்ன பண்றாங்க, கிளிக்கிட்ட போறாங்க. அப்ப கிளிகிட்ட கேட்கறாங்க, கிளி கிளி நீ என்ன சொல்லிட்டு இருக்க அப்படின்னு. அப்போ அந்த கிளி சொல்றது, நான் ஒரு வேடன் வந்து என்னை பிடிச்சாந்துட்டு ஒரு சாது கிட்ட ஒப்படைச்சிட்டாரு, ஒரு முனிவு கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. இப்போ அந்த முனிவர் என்ன பண்ணாருன்னா, அவங்களோட பிள்ளைகளுக்கும் அவங்களோட சீடர்களுக்கும் வந்து ஸ்ரீமத் பகவத்கீதையோட 1வது அத்தியாயத்தை பாராயணம் பண்ணிட்டு இருப்பாரு, சொல்லி கொடுத்துட்டு இருப்பாரு, டெய்லி சொல்லி கொடுத்துருப்பாரு. அதை நானும் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு, அதுதான் இந்த வேசி வீட்டுல அந்த அங்க இருந்து ஒரு வேடம் எனக்கு தூக்கி வந்துட்டு இந்த வேசி கிட்ட வச்சுட்டான். இந்த வேசி என்ன பண்றா, அவங்க வீட்டுல வச்சுட்டு இருக்கும் போது நான் அதை அந்த பாராயணம் பண்ணி. அப்போ ஐயன் என்ன சொல்றாருன்னா, அந்த 10 அத்தியாயத்தோட பாராயணம் பண்றது காதால கேட்டாவே எப்படிப்பட்டவங்களுக்கு முத்தி கிடைக்கும். ஒரு தேசியாகப்பட்டவர் 7 கல்பம் வரைக்கும் நரகலோகத்துல வாழக்கூடியவர் கூட பாத்தீங்கன்னா முத்தி கொடுக்குற தன்மை இருக்குன்னா, இதுதான் இந்த அத்தியாயத்தில் இந்த ஸ்லோகத்தை சொல்றார் சொல்லலாம். பிதாவின் மகனே, பெண்கள் வைத்தியர்கள் சூத்திரர்கள் கீழ்குலத்தை சார்ந்தவர் யாராகின்ற எங்கள் சரணர்கள் பரமகதி அடைய முடியும். அந்த அம்மா வந்து அந்த வேச்சியாகப்பட்டவர் பரமாக பகவானுக்கிட்ட சரணாகதி அடையில. ஆனா இந்த பாராயணம் பண்ணது காதல கேட்டா பத்தீங்களா, அதுவே அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா முத்தி கொடுக்குறாள். ஒரு ஒரு மாட்டுக்கு முத்தி கொடுக்குறாள். அப்ப எவ்வளவு பெரிய அற்புதமான பக்தி சேவை பாருங்க. பக்தியில வந்து நாம இன்னும் முழுமையா நம்ம பகவான் ஹரிநாமத்தை சொல்லி, பகவான் நாமத்தை சொல்லி நம்ம வந்து பாராயணம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா, இந்த அத்தியாயத்துல ஒரு நாளைக்கு ஒரு நாள் நமக்கு வந்து ஏகாதசி வரக்கூடிய ஏகாதசி வரும்போது முடிஞ்ச வரைக்கும் 18 அத்தியாயத்தோட ஸ்லோகத்தை படிங்க. ஒரு நாளைக்கு உட்காந்து படிச்சு பாருங்க, இந்த ஏகாதசி அன்னைக்கு படிச்சு பாருங்க. நன்மை கிடைச்சதோ இல்லையோ, நம்மளுடைய பாவங்கள் போகும். பணம் வருதோ இல்லையோ, ஒரு பொருள் வருதோ இல்லையோ, சுகமா வளரும் இல்லையோ, நம்ம பாவங்கள் போகும். பாவங்கள் போனா என்ன ஆகும் பார்க்கணும், சரிங்களா? அப்ப இதுதான் பகவான் சொல்ற. அப்போ இந்த இடத்துல வந்து தாழ்த்தவன் உயர்ந்தவன் இதுதான் அவனும் கிடையாது. ஆத்ம ரூபத்துல பாத்தீங்கன்னா ஆத்மான்றது எல்லா ஆத்மா ஒண்ணுதான். ஸோ அது மூலமா நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். 33வது பதம் பாருங்க, ரொம்ப அழகா சொல்ற. அதோட கண்டினியூட்டி தான் அது. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மாதாஜி படிக்கிறீங்களா? சரி, ஹரே கிருஷ்ண பிரபு. படிச்சு புனர்பிராமணா புண்ணியா பக்தா ராஜர்ஷம் பிராப்ய பஜஸ்வ மாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு இருக்க புண்ணியமான பிராமணர்கள், 10 பக்தர்கள் மற்றும் புனிதமான அத்தர்களை பற்றி அரசர்களை பற்றி சொல்வதற்கு என்ன உள்ளது? உணவு துன்பம் வாய்ந்த இந்த தற்காலிக உலகை அடைந்த நீ எனது அன்பு தொண்டில் ஈடுபடுவாயாக. அன்பு தொண்டுன்னா என்னது? பகவானுக்கு அன்பு எப்படி இருப்பாரு, பகவானுடைய பக்தர்களுக்கு கண்டிப்பா அன்பு இருப்பார். நாத்திகவாசியோட அவருடைய அம்சம் தான் சொல்லல. ஆனா வந்து அவங்க அந்த தன்மை தெரியாம நாத்திகம் பண்ணிட்டு இருக்கான். ஆனா இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, எனது அன்பு தொண்டில் ஈடுபடுவாய். அன்பு தொண்டுன்றது ஆன்மீகம் தான். பகவானுக்கு முழுமையாக நாமும் கருணாகதி அடைந்து நம்ம பகவானுக்கு பக்தி செய்யணும். அது என்ன சொல்ற பாருங்க இந்த ஸ்லோகத்துல, புண்ணியமான பிராமணர்கள், பக்தர்கள் மற்றும் புனிதமான அரசர்கள் பற்றி சொல்வதற்கு என்ன உண்டு? அப்போ யார் வேண்டுமானாலும் பரம இலக்கை அடையலாம். இப்ப நம்ம வந்து 32வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டதும் 33வது சொல்லப்பட்டதும் இந்த அரசர்களும் சரி, ஆண்டியா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பகவானுக்கு சமம் தான், எல்லாரும் ஒண்ணுதான். அப்போ பக்திக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க ஏற்றத்தாழ்வே கிடையாது. உயர்ந்தவா அவன் தகர்ந்தவா அப்படின்னா. ஆனா பகுதிக்குள்ள இப்பவும் கோயில் அப்படித்தான் இருக்கு. எது கோயில் அப்படிதான் இருக்கு. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிதான் பாகுபாடு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப தவறான பேர். அதெல்லாம் வந்து அதர்மவாதி இருக்கிற பேர். அதெல்லாம் வந்து ரஜோகுணத்துல கொண்டு போய் விட்டுரும்.
அப்போ பக்திக்கு எந்த தகுதியும் தேவையில்லை. பக்திக்கு எந்த தகுதியும் தேவையில்லை. அவங்க உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க போயிட்டு அங்க போய் கோவில் நின்றுட்டு ஏதாவது கோவில்ல பகவானை பத்தி பாடணும், பகவானை பத்தி படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பகவானை பத்தி என்ன தெரியுதோ அதை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். அதுதான் பகவானுக்கு கீர்த்தனம், அதுதான் பகவானுக்கு பாராயணம். என்ன வருதோ அது சொல்றதுதான். அதுதான் பகவான் கீர்த்தனமா வச்சிருப்பார், சங்கீர்த்தனமா வச்சிருப்பார் பகவான். பக்திக்கு எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. பகவான் கிட்ட பக்திக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. இப்ப பூரி ஜெகநாத் கோவில்ல ரத யாத்திரை பண்ணும்போது பாத்தீங்கன்னா அங்க ஒரு வேடன் குளத்தை சார்ந்தவங்க வந்து தேர் தொட்டாதான் நகரும், இல்லைன்னா நகரவே நகராது. அந்த வேடன் குளத்தோட துண்டு வந்து அந்த தேரை தொட்டாதான் அந்த நகரும். அதே மாதிரி பகவானுடைய விக்கிரகம் அங்க மரத்தால செஞ்ச விக்கிரகத்தை செதுக்கிறதுக்கு அவங்கதான் அந்த மரம் தொட்டு அங்க கொடுக்கணும். அப்பதான் அந்த விக்கிரகம் பூர்த்தி ஆகும், இல்லைன்னா விக்கிரகம் பூர்த்தி ஆகாது. புரியுது? அப்போ அங்க வந்து ஏற்றத்தாழ்வே கிடையாது. சரிங்களா? நாம தான் இங்க நினைச்சுட்டு இருக்கோம், இவன் பெரியவன், அவன் சின்னவன், இவன் இந்த ஜாதிக்காரன், இவன் இந்த காரன் சொல்லி சுத்தி. பகவானுடைய பகவானுக்கு அந்த இதே கிடையாது. யார் வேண்டாமானாலும் பரமகதி அடைய முடியும். பிறப்பு நோய், முதுமை நோய், இந்த 4 சம்சார சட்டங்கள் வந்து கண்டிப்பா வந்து இதுக்கு தகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா பக்தி தான். பக்தியை தவிர வேற எந்த தகுதியுமே தேவையில்லை. நமக்கு பக்தியை தவிர வேற எந்த தகுதியும் தேவையில்லை. பக்திக்கு எந்த வேறுபாடும் இல்லை. முக்கியமா தகுதி தேவையில்லை, வேறுபாடும் தேவையில்லை. முழுமையா நம்ம பகவானுக்கு பக்தி கொடுக்க முடியும், பகவானுடைய பக்தி மார்க்கத்தில் இருக்க முடியும். இந்த மாதிரி திலகம் வெட்டிக்கிட்டு, சந்தி மாலை போட்டுக்கிட்டு, இந்த மாதிரி சிகா வெட்டிக்கிட்டு, இதெல்லாம் நம்மளுடைய அடையாளம் நாம சொல்லிக்கலாம். இதெல்லாம் சொல்லலாம். இது மாதிரி போறாரு, இந்த மாதிரி நேற்று வந்து ட்ரெயின் ஸ்டேஷன்ல வந்து ஏறுறேன், நானும் ஒரு பிரம்மச்சாரி, நம்முடைய கோவிலோட ஒய்ஃப் இருக்கேன், 2 பேரும் நாங்க யாத்திரை விஷயமா சுத்திட்டோம். அதனால அப்போ அங்க பார்க்கும்போது ஸ்டேஷன்ல எல்லாருமே ஒரு மாதிரியா பாக்குறாங்க. நம்ம இந்த மாதிரி இருக்கிறோம், தான் போயிட்டு இருக்கோம். பார்த்துட்டு அவரு வந்து அவரு காவி உடையில வராரு. சன்னியாசில பிரம்மச்சாரி. 45 வயசாவது அவருக்கு, எனக்கு 57 வயசாவது. நான் ஒய்ஃப்ல வரேன், இந்த மாதிரி கோலத்துல வரேன். எல்லாம் ஏளனமும் பாக்குறாங்க, ஒருத்தர் வணங்குறாங்க, ஒருத்தருக்கு சாதாரணமா மதிப்பு கொடுத்துட்டு மரியாதை கொடுத்துட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அதை பெரும்பாலும் பாக்குறது இன்னும் வித்தியாசமா போறாங்கன்னு பாக்குறாங்க. அப்போ நிறைய மக்களுக்கு ஆன்மீகம்னா என்ன தெரியல. நம்மளுடைய இது இப்படிங்க எல்லாம் யார் பார்க்கலாம் பாருங்க, நம்முடைய சனாத் தர்மத்தை ஃபாலோ பண்றவங்க, இந்து மார்க்கத்துல உள்ளவங்க கழுத்துல வர ஜபமாலை போட்டுட்டு இருக்கோம், இந்த மாதிரி வேட்டி கட்டிட்டு இருக்கோம், இந்த மாதிரி நம்ம ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கோம், இந்த மாதிரி குடி வச்சுட்டு இருக்கோம், இந்த மாதிரி இதுன்னு செய்யணும்னா அவங்க வித்தியாசமா தெரியும். இந்துஸே சனாத் தர்மத்தில் உள்ளவங்களும் அந்த மாதிரி பாக்குறாங்க, வேற ஒரு மார்க்கத்துல பாக்குறாங்க. ஏன்னா அப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா அது தெரியல, நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு. ஆனா இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா டைம்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 2000 பேர், 1500 பேர். நம்ம கிளாஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா நான் ஆரம்பத்துல இருக்கும்போது கிளாஸ் பாத்தீங்கன்னா 450 பேர் அட்டன் பண்ணுவாங்க. கொரோனா முடிஞ்ச பிறகு நான் வந்து 12வது பேட்ச் வந்து எடுக்க ஆரம்பிச்சேன். கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சது 12 இல்ல 16 வந்து எடுக்க ஆரம்பிச்சேன். 12ல தான் நாம இந்த இஸ்லாம்ல நான் சேவைக்கு வந்தேன். இன்னைக்கு 59 பேட்ச் நடக்க போகுது. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 600 பேர், 700 பேர் அது மாதிரி உட்காருவாங்க. ஏன்டா இப்ப வரமாட்டேன்றாங்க அப்படின்னு நான் ரொம்ப நேரமா யோசனை பண்ணியிருந்தேன். இந்த 40 பேட்ச் வந்த பிறகு குறைஞ்சிச்சு அப்பயே. இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஒரு குழப்பமா இருந்தது. நிறைய பேருக்கு அந்த குழப்பம் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் இப்ப இந்த யாத்திரா விஷயமா போகும்போது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சென்னையில மாட்டோமே 15 இஸ்லாம் சென்டர் இருக்கு. அதே மாதிரி ராமேஸ்வரத்துலயே ஒரு இஸ்லாம் சென்டர் வந்துச்சு. ராமேஸ்வரத்துலயே குட்டி நாமனிஸ்டா இருக்கும். நாமனிஸ்டான்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஹரிநாமத்தை பிரச்சாரம் பண்றவங்க, டீச் பண்றவங்க, கீதைனா என்ன அப்படின்னு போய் ஒரு தெருவுக்கா போய் உபதேசம் பண்றாங்க. அப்போ ராமேஸ்வரத்துல இருந்து ராமநாதபுரம், ராமேஸ்வரத்துக்கும் ஒரு 40-30 கிலோமீட்டர் இருக்கு. ராமநாதபுரத்துல ஒரு அங்க ஒரு இஸ்லாம் இருக்கு.
அந்த இஸ்கான்ல மூலியமா ஒரு தெருவுக்கும் ஒரு நாமினேஷன் உருவாக்கியிருக்காங்க. ஒரு தெருவுக்கு ஒரு 40 தெருவு இருக்குன்னு வச்சுங்களேன். 40 தெருவுகளுக்குன்னு ஒரு 10 பேரை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமா டீச் பண்றாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்தந்த சென்டருக்கு அந்தந்த ஏரியால உள்ளவங்களை மட்டும் அங்க போய் என்ன பண்ணுவாங்க, இப்போ மத சொன்னாங்க வேலூர்ல இருக்கிறேன் பிரபு, வேலூர்ல போய் பார்த்தேன்றாங்க. நம்ம இஸ்லாம்ல இப்போ அவங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க. தப்பு. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா பெருமையா இருக்கு. ஏன் குரலன்னு நம்ம வரலன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோமே தவிர, ஆனா போய் ஊரா போய் பார்க்கும் போது தெரியுது, எல்லா இடத்துலயுமே நம்மளுடைய இஸ்லாம் வந்து பரவி இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் நம்பவே முடியாதுன்னு, தமிழ்நாட்டுல மட்டும் 650 சென்டர் இருக்கு. ரொம்ப பெருமையான விஷயம் இது. பெருமையான விஷயம். 650 சென்டருக்கு மேல இருக்கு. ஆனா கோவில்னு பாத்தீங்கன்னா கம்மி தான். பிரச்சாரம் பண்ற சேவைங்க டீச் பண்றவங்களை பாத்தீங்கன்னா தெருவு போய் பண்ணிருக்கிறாங்க. கிராமங்கள்லயும் அங்கிலும் போய் நகரத்திலையும் பண்ணி. இப்ப நம்ம சென்னையிலே பாத்தீங்கன்னா இப்ப சைதாபேட்ல உருவாயிருச்சு, டி நகர்ல பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப பொட்டவாக்கம் இல்ல அண்ணா நகர்ல பண்ணிட்டு இருக்கிறாங்க, அப்புறம் வண்ணாரப்பேட்டையில பண்ணிட்டு இருக்காங்க, சூளையில பண்ணிட்டு இருக்காங்க, பெரம்பூர்ல இஸ்லாமிய இருக்கு, எல்லா இடத்துலயும் அம்பத்தூர்ல இருக்கு, ஆவடியில இருக்கு, சுத்தி இருக்கு. மொத்தம் 15க்கு மேல இருக்கு. பெரிய கோவில் பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஒண்ணு இருக்கு, இந்த பெரம்பூர் இஸ்லாம் சின்ன சின்னதான் நிறைய இருக்கு. அப்ப இருக்கும்போது நம்ம கிளாஸ் எப்படி நிறைய பேர் வர முடியும்? தெரியாது. ஆனா இன்னொரு இடத்துல என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு ஆர்டிகிள் படிச்சேன். இன்னைக்கு பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா மொபைலை யூஸ் பண்றதுல கிட்ட பாத்தீங்கன்னா 2 மணி நேரம், குறைஞ்சு 2 மணி நேரமாவது மொபைல குழந்தைங்க காலேஜ் படிக்கிற பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க பார்த்துட்டு இருக்காங்க. மிடில் ஏஜ் அப்ப ஆளுங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. குறைஞ்சு 2 மணி நேரமாவது அந்த மொபைல பார்த்துட்டு, பெண்களும் சரி, பிரபுஜியும் சரி, மாட்டாத்தையும் சரி. அப்போ இந்த இந்த மொபைல் மூலியமாக நாம இந்த இன்டர்நெட் மூலியமாக நம்மளுடைய ஜீவியை பரப்பணுன்றதுக்காக இப்ப நம்மளுடைய இஸ்லாம்ல வந்து வேற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் இருக்காங்க. எதை ஓபன் பண்ணாலும் சரி, நெக்ஸ்ட் ஓபன் பண்ணா நம்மளுடைய கலாச்சாரத்தை பத்தி ஜீவியை பத்தி சொல்லணும் அப்படின்றத ஒரு ஒரு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது என்னதான் நம்ம பௌதிகத்துல இருந்தாலும் சரி, எங்கேயாவது இப்போ நம்ம வந்து மொபைலை தொடாமல் யாராவது இருக்க முடியாது. தொட்டா நம்மளுடைய தர்மத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்ன்ற ஆர்வத்தை உண்டாக்குற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஐடி ஃபீல்ட்ல இருந்து நம்ம எல்லாமே இதுல வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கிளாஸ்ல நிறைய பேர் வரதில்லைன்ற ஒரு பக்கமா இருந்தாலும் இந்த விஷயம் கேள்விப்படும் போது ரொம்ப நமக்கு வந்து இது எல்லாம் எதுக்குன்னா பகவான் தான். பகவான் எப்படி பண்ணிட்டு இருக்காரு. ஏதோ ஒரு வகையில நமக்கு கோவில்லையும் ஊருங்களையும் கிராமங்கள்லயும் விஜயத்துல சீரியை பத்தி சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க நம்மள மாதிரி பக்தர்கள். இப்ப நீங்களும் இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க பக்கத்துல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சீரியை பத்தி சொல்லிக்கிடுங்க. இந்த மாதிரி கிளாஸ் எடுக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கிறாங்க, அட்டன் பண்ணுங்க. நம்ம ஊர்லயே ஒண்ணு உருவாக்கலாம். இப்ப அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம ராமநாதபுரத்துல உள்ளரு சின்ன வயசு தான் அவருக்கு, சின்ன வயசு பிரபுஜி தான் ரொம்ப அற்புதமா பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கல்யாண மண்டபத்தை வாடகை எடுத்துட்டு, அது வாடகை பார்த்தீங்கன்னா 50,000 40,000 ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க. என்ன அமௌண்ட் தரான்னு தெரியாது. ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு அந்த கல்யாண மண்டபத்தை வாடகை எடுத்துக்கிட்டு இப்ப எத்தனை வருஷமா தெரியுமா? 12 வருஷமா அந்த கல்யாண மண்டபம் வாடகை எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். விக்கிரம் கிடையாது கோவில்ல, பகவானுடைய விக்கிரம் கிடையாது, பகவானுடைய போட்டோ வச்சு பண்ணிட்டு இருக்காரு. பாத்தீங்கன்னா அங்க வந்து கிளாஸ் எடுத்துட்டு இருக்கார், ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறார், நேர்முக கிளாஸ் எடுக்கிறார். அங்கேயும் வந்து அங்க இருக்கிறவங்க ராமநாதபுரம் எல்லாருமே வந்து இஸ்லாமிய நிறைய பேர் இருப்பாங்க ராமநாதபுரத்துல. இருந்தாலும் நம்ம இந்த விஷயம் வந்து நல்லா பண்றாரு. ஸோ அது மாதிரி ஏகப்பட்ட இடத்துல நீங்களும் சரி எல்லாருமே டீச்சர் ஆகணும், எல்லாருமே டீச் பண்ணணும். அது தகுதியெல்லாம் தேவையில்லை. இதுதான் இவன் தான் தகுதியா இருக்கணும் அப்பெல்லாம் கிடையாது. நீங்க நம்ம மேங்களூர் இஸ்லாம்ல நிறைய பேர் பிரபுஜி கம்மியா இருப்பாங்க, மாதாஜி தான் கிளாஸ் அதிகமா இருக்கிறான். மணிகண்ட பிரபு ஒருத்தர் ரெடியாகி வந்துருக்கார், இந்த மணிகண்ட பிரபு இருக்கிறாங்க, அவர் சிக்ஸ்மன் பிரபு இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் வந்து அடுத்த கிளாஸ் அவங்க தான் எடுக்கணும். அதை நாம பகவானுக்கு பிரார்த்தனை பண்ணிப்போம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி மாதாஜி 34வது படம். அதுக்குமா ஹரே கிருஷ்ணா பிரபு.
मन्मनाभव मद्भक्तो मद्याजी मां नमस्कुरु मां ये वैश्यसि युद्वैवम् आत्मानं मत्परायणः. हरे कृष्ण. அதாவது உனது மனதை எப்பொழுதுமே என்னை பற்றி சிந்திப்பதால் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக இவ்வாறு என்னை அழைத்து நிச்சயமாக நீ உன்னிடம் வருவாய். பகவான் அற்புதமா இந்த பார்த்த பகவான் நினைச்சுட்டே இருக்கணும். அதான் நம்ம இந்த அத்தியாயம் படிச்சோம் இல்லையா, எதையெல்லாம் படைக்கிறோமோ, எதையெல்லாம் உருவாக்குறோமோ, எதையெல்லாம் தானம் கொடுக்கிறோமோ, எந்த இதெல்லாம் செய்கிறோமோ எல்லாத்தையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிடணும். உட்கார்ந்தாலும் முன்னாலும் இருந்தாலும் ஓடினாலும் படுத்தாலும் தூங்கினாலும் கேட்டாலும் வந்தாலும் போனாலும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? அப்போ அனைத்தும் காரணமும் இதுவே. பகவான் கிருஷ்ணன் நேரடியாக வழிபடும். எப்பவுமே பகவானை நினைத்துக் கொள்ளணும். இப்போ ஒரு கதை சொல்லிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன், பகவானை மையப்பட்டு தான் அந்த கதை சொல்லணும். ஆமாங்க, இந்த ஆளு இப்படி போனாருங்க, அவருடைய ஸ்டோரி சொல்லி பாருங்க, அதெல்லாம் சொல்லவே வேணாம். தாயார் எத்தோ தாயார் என்ன பண்றாங்க, பகவான் கிருஷ்ணருக்கு அவருக்கு சாதம் ஊட்டும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, அவருடைய லீலையெல்லாம் பற்றி சொல்லுவாங்க, பகவானுடைய லீலையை பற்றி தான் சொல்லுவாங்க. பூச்சாண்டி வரலாம் சொல்ல மாட்டாங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம குழந்தைகளுக்கு எது சொல்றதா இருந்தாலும் சரி, பகவானை மையப்பற்றி அவருடைய ஸ்டோரி, அவருடைய புராணத்தை சொல்லணும். அப்ப அதுல பாத்தீங்கன்னா உண்மையான ஞானம் கிடைக்கும் அந்த குழந்தைக்கு. அதை விட்டு பூச்சாண்டி வரான், செல்போனை கையில கொடுத்துறது இவன் அப்படின்னு சொல்லி பண்ணீங்கன்னா அந்த புத்தி என்ன புத்தி தெரியுங்களா, ரஜோகுணத்துக்கு தான். பகவான் கிருஷ்ணனுடைய பக்தராக இருங்கள். நாம சங்கீர்த்தனை பண்ணணும் பகவான், கீர்த்தனை பண்ணணும் பகவான். அனைத்து சாரமே, அதாவது அனைத்து சாரமே இதுவே பகவான் கிருஷ்ணன் வழியாக வழிபடுங்கள். பகவான் கிருஷ்ணனுக்கு வந்தனை செய்யணும். இப்போ ஒரு பிரபுஜி எப்படி வணங்கிட்டு இருக்காரு பாருங்க. இது வணங்குறது செயல்பாடுதான். ஃபர்ஸ்ட்ல பாத்தீங்கன்னா 8 விதமான அங்கங்கள் உடல்ல நிலத்துல பண்ணணும், பூமி தாய் மேல படணும். பிரபுஜி உடல்ல 8 விதமான அங்கங்கள் உடல்ல பண்ணணும். இது மாதாஜி பண்ற செயல். இத 8 விதமான அங்கங்கள் பட்டுட்டு அதுக்கப்புறமா 5 விதமான அங்கங்கள் மாதாஜி கும்பிடுற மாதிரி அந்த வந்தனம் இது மாதிரி செய்யும் பிரபுஜி செய்யும். ஆனா மாதாஜிகள் இந்த மாதிரி வந்தனம் தான் பண்ணணும். 5 விதமான உடல் பாகங்கள். பிரபுஜியோட சில பிரபுஜிகள்லாம் பாத்தீங்கன்னா இடுப்புக்கு கீழே தொடக்கி மேல அந்த பாகம் நிலத்துல படவே கூடாது. நிலத்துல படவே கூடாது, அதாவது இடுப்புக்கு கீழே தொடக்கி அந்த இடம் கண்டிப்பாக பூமி தாய் மேல படக்கூடாது. ஆத்ம நிவேதனம் பண்ணும்போது பகவானுக்கு வந்தனம் பண்ணும்போது, ஆத்ம நிவேதனம் பண்ணும்போது கண்டிப்பாக அதை பண்ணவே கூடாது. அப்ப என்ன பண்ணனா அந்த இடம் பித்தத்தை பூசிக்கிட்டு வயிற்றை கீழே வைக்கணும். இந்த 2 மாரம் கீழே வைக்கணும். இந்த அதே மாதிரி இந்த நெற்றி, இந்த மூக்கு இது கீழே நடக்கணும். இந்த 8 விதமான அங்கங்கள் பட்டுக்கணும். இடுப்பு கீழே தொடக்கி மேல கண்டிப்பாக பூமி தாய் மேல படக்கூடாது. கால் முக்கி இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கை, இந்த அவருடைய கால் பாதங்கள் பாருங்க, அந்த பாதம் விரல் மாத்திரம் மட்டும்தான் நம்ம கீழே பூமி தாய் மேல் போனோம், கால் விரல். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது தாக்கணும் சொல்லுது. பகவான் கிருஷ்ண வழிபடணும். பகவான் கிட்ட வந்தனம் பண்ணும், நிவேதனம் பண்ணும். இதெல்லாம் கண்டிப்பா நம்ம சாரம் இல்லைங்களா? அது பகவத்கீதை சாரம் என்ன? பகவான் கிருஷ்ணரை பக்தராக அந்த சேவை நம்ம கண்டிப்பா பண்ணணும். இது 18ஆம் தேதியில பகவான் சொல்றார், ரொம்ப அற்புதமா இருக்கிறார். 64, 65, 66 எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா அற்புதமா அதை பற்றிலாம் பகவான் சொல்றாரு. சரிங்களா? அது மாதிரி நம்ம அந்த சேவால முழுமையாக ஈடுபட்டு பகவானில் ஆகிட்டு நாம பிரச்சாரம் பண்ணணும். இந்த அத்தியாயம் இதோட முடிக்கிறோம். ஓகேங்களா? சரி, நம்ம என்னென்ன படித்தோம் அப்படின்ற ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்துருவோம். பார்த்துருக்குறோம், இருந்தாலும் ஒரு சின்ன கண்ணோட்டம். இல்லைங்களா? சரி. இதெல்லாம் இந்த வீட்டுக்கு நான் வைக்கிறேன். அதான் நான் பார்க்கிறேன். இப்ப முதல்ல பாத்தீங்கன்னா 1ல இருந்து 3வது பதம் வரைக்கும், அதாவது ஞானத்தை பத்தி பகவான் சொல்றாரு. இந்த ரகசியமான ஞானத்தை கொடுக்குறதுல அந்த ஞானத்தை பெறுவத தகுதியான பக்தர்கள், நண்பர்கள் சொல்றார். அதே மாதிரி இந்த அறிவின் இயற்கை என்பது அறிவின் அரசன், இன்பமானது, நிச்சயமானது,
பாவங்களை சுத்தப்படுத்துகிறது. இந்த 3 சாராம்சம் 4 சாராம்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். 4வது பதத்திலிருந்து 10வது பதம் நினைத்து பார்க்க முடியாத பகவான், அதாவது நினைத்து பார்க்க முடியாத குணங்கள், அதே மாதிரி அதோடைய படைப்பு, இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் சரிங்களா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா யார் பக்தரை அலட்சியப்படுத்துறாங்க பாத்தீங்கன்னா 11ல இருந்து 25 பதம் சொன்னார். அதுல யார் மறுக்கிறார் ஏற்கிறார்கள், பகவான் கிருஷ்ணனின் செயல்பாடுகள், அதோட பலன்கள் என்ன அப்படின்றத 11ல இருந்து 25 படித்தோம். 26 34 வரைக்கும் பகவான் கிருஷ்ணனை வழிபடுவதன் மூலம் எளிமை, துன்பத்திலிருந்து விடுதலை, நித்திய ஆனந்த வாழ்க்கை, தூய பக்தி தொண்டு மூலியமாக ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பகராக பண்ணாராம் பாவம் வைஷ்ணவ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரவ ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரி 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 ராம ராம ராம. நம்ம நாளைக்கு 10வது அத்தியாயம் தொடங்குவோம். ஹரே கிருஷ்ணா. ஏன்னா ஒரு 1/4 மணி நேரம் எடுக்கலாம்னு பார்த்தேன். ஏன்னா அந்த மீட்டிங் நடந்து என்ன விஷயம் பேசணும் அதுக்கு போறேன். நாளிலிருந்து நாம ரெகுலரா பாத்தீங்கன்னா 8:30 லிருந்து 9:45 வரைக்கும் கிளாஸ்